வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா கும்கி யானைகளை பற்றி பார்க்க போகிறோம். கும்கி யானைகள் என்பது காட்டு யானைகளை விரட்டுவதற்காக பயிற்சி அளிக்கப்பட்ட யானைகள் ஆகும். கும்கி யானைகளின் உதவியை கொண்டு காட்டு யானைகளை காப்பாற்றவும் காயமடைந்த காட்டு யானைகளுக்கு சிகிச்சைகளும் வழங்கப்படுகிறது. மேலும் இதன் உதவியால் காட்டு யானைகள் பிடிக்கப்பட்டு அடக்கப்படுகின்றன. மனிதர்கள் வசிக்கும் பகுதிகளில் வரும் அல்லது மனிதர்களை தாக்க முயலும் காட்டு யானைகளை அடக்கி மீண்டும் காட்டுக்குள் விரட்ட இந்த கும்கி யானைகள் பயன்படுத்தப்படுகின்றன. சில சமயங்களில் சண்டையிடாமலே கும்கி யானைகள் தங்களின் உருவம் மற்றும் அசைவுகளை கொண்டு காட்டு யானைகளை விரட்டி அடிக்கின்றன. கும்கி யானையை மலையாளத்தில் தப்பனா என்று அழைப்பர். மனிதர்களுடன் பாசமாக பழகுவதால் கும்கி யானையும் கோயில் யானையும் ஒன்று என மக்கள் நினைத்துக் கொள்கின்றனர். இவை இரண்டும் இந்திய யானை இனமாக இருந்தாலும் கோயில் யானைகளைப் போல சாதுவாக இல்லாமல் கும்கி யானைகள் காட்டு யானைகளை அடக்கி சண்டை போட்டு விரட்டுவதற்காக பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. காட்டில் பிடிக்கப்படும் யானைகள் சிறைப்படுத்தப்பட்டு யானை பாகன்களால் பயிற்சி வழங்கப்பட்டு கும்கிகளாக மாறுகின்றன. இந்த பயிற்சியின் போது கும்கிகளாக மாற்றப்படும் யானைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பிராணிகளின் மீது அக்கறை கொண்ட பல இயக்கங்கள் கும்கிகளாக மாற்றப்படும் யானைகளுக்கு வழங்கப்படும் பயிற்சிகளை எதிர்க்கின்றனர். பயிற்சி பெற்ற கும்கி யானைகள் யானை பாகன் கூறும் வார்த்தைகளையும் அசைவுகளையும் அறிந்து அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளும். யானை பாகன் கூறினால் கும்கி யானைகள் தங்களின் உயிரை பற்றியும் கவலைப்படாமல் தந்தம் உடைந்து இறக்கும் வரை கூட காட்டு யானைகளுடன் சண்டையிடும். இதற்கு காரணம் யானை பாகன் கூறியதைப் போல கும்கி யானைகள் செய்யவில்லை என்றால் கும்கி பயிற்சியின் போது துன்புறுத்தப்பட்டது போல இவை துன்புறுத்தப்படும் என்ற பயத்தாலே கும்கி யானைகள் யானை பாகன் சொல்லும் அனைத்தையும் செய்கின்றன. மனிதர்களை காட்டு யானைகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக பல கும்கி யானைகள் காயங்கள் அடைந்தும் தங்களின் உயிரையும் விட்டுள்ளன. இந்த வீடியோ கும்கி யானையை பற்றி சிறிய தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்கோன்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.